ஃபுட் ஃபேக்ட்ரிஸ், ஃபுட் ப்ராசஸிங் செக்டர்ஸ், இதுக்கெல்லாமே வந்து நாங்கள் வேரியஸ் டெக்னாலஜிஸ் வச்சுருக்கோம். ஸோ அந்த ஒரு ப்ராசஸில் வந்து ஒரு பெரிய ஒரு கேப் நாங்கள் சமீபத்தில் என்கவுண்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து எஸ்பெஷலி இந்த பேக்கரி அப்புறம் இந்த ஸ்மாலர் செக்மெண்ட்ஸில் வந்து இந்த நட் பேஸ்ட்லாம் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்யூப்மெண்ட் வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில் ரொம்ப லேக் ஆகிட்டு இருந்தது. ஸோ நாங்கள் வந்து எங்களோட ஃபாரின் பார்ட்னர்ஸோடு சேர்ந்து ஒரு அருமையான ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த நட் பட்டர் கிரைண்டர். இந்த நட் பட்டர் கிரைண்டர் வந்து ஒரு 3-4 வேரியண்ட்டில் வருது. ஒன்று வந்து இந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற மிஷின் வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷின். இது வந்து பேக் எண்ட் கிச்சன்ஸில் யூஸ் பண்ணுறது. அந்த ஃப்ரண்ட்டில் வந்து இந்த ரெட் அண்ட் க்ரீன் அது வந்து பல கலர்ஸில் வரும். அது இந்த ஃப்ரண்ட் அண்ட் சூப்பர் மார்க்கெட்ஸ்லாம் லைவாக பண்ணுற எக்யூப்மெண்ட். அது என்ன மெயினாக இந்த ரோஸ்டட் பீனட்ஸு, கேஷ்யூ நட், பாதாம் இதெல்லாம் வந்து நம்ம உள்ளே போட்டுட்டோம்னா உடனே பேஸ்ட்டாக வந்துடும். நாங்கள் இப்போ லைவாக காமிக்கிறோம். என்னென்னா நம்ம நார்மலாக வந்து இந்த பேஸ்ட் பண்ணும்போது நிறைய ஹீட் ஜென்ரேட் ஆகும் ப்ராடக்டில். இந்த ப்ராடக்டோட டெக்ஸ்சர், டேஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப மாறிடும். ஸோ இட் டசன்ட் லுக் குட் அண்ட் ஷெல்ஃப் லைஃப் இருக்காது. ப்ராடக்ட் வந்து ஒரு டேஸ்டியாக இருக்காது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் உள்ளே வந்து கிரைண்டிங் மெட்டீரியல் எல்லாமே 316 போட்டிருக்கோம். அண்ட் கிட்டத்தட்ட செவரல் ஹவர்ஸ் கண்டினியூஸாக நம்ம அந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். கொக்கோ பேஸ்ட், அந்த சாக்லேட் பேஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த ப்ராடக்ட்டு. காஸ்மோஸ் எங்களோட பிராண்டில் நட் பட்டர் கிரைண்டர் எங்களோட நியூ ப்ராடக்ட். இது வந்து இன்டர்நேஷ்னலாக லான்ச் பண்ணுறோம். இப்போது இந்த ப்ராடக்ட் வந்து வேர்ல்டு வைடாக எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு டெமோ காமிக்கிறோம். ஷெஃப் கூப்பிட்டு நம்ம காமிக்கிறோம். இது வந்து கொக்கோ பீனுங்க, ரோஸ்டட் கொக்கோ பீன். இது இந்த சாக்லேட் ப்ராசஸிங்கில் வர ஒரு மேஜர்ஸான ஒரு ஸ்டெப்பை வந்து ஃபியூ செகண்ட்ஸ்லேயே முடிச்சிட்டோம். அடுத்தது இதை வந்து நம்ம கான்ச்சரில் போட்டுட்டு நம்ம ஒரு 3-4 ஹவர்ஸில் கிரைண்ட் பண்ணோம்னா வெரி ஃபைன் சாக்லேட் கிடைக்கும். நார்மலாக இது 14 ஹவர்ஸ் 18 ஹவர்ஸ் நடக்கிற ப்ராசஸை நம்ம வெறும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப காம்பேக்ட் அண்ட் வெரி யூஸ்ஃபுல்லான எக்யூப்மெண்ட். நெக்ஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு பீனட் பட்டர். இப்போ நிறையா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ப்ராடக்டாக இன்றைக்கி நிறைய பேர் சாப்பிட்றாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ப்ரெட் கூட பீனட் பட்டர்லாம். ஸோ அதுதான் அந்த நெக்ஸ்ட் ப்ராடக்ட் காமிக்கிறோம். இது ரோஸ்டட் பீனட்ஸ், இந்த பீனட் பட்டர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ப்ராடக்டில் பாதாம், பிஸ்தா, அப்புறம் லாட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் கூட நம்ம வந்து வெஜிடபிள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீட்டே இருக்காது ப்ராடக்டில். டெக்ஸ்சர் இப்போது எங்களோட காஜு கத்திரிலாம் கூட நம்ம இந்த ப்ராடக்டில் நம்ம பண்ணிக்கலாம். இந்த ஒரு மாதிரி டெக்ஸ்சர் பேஸ்டாக. இதுதான் சார் ப்ராடக்ட். எனி questions from your side? சார் இது வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட் வந்து இப்போதைக்கு 6.5 lakhs வச்சுருக்கோம். அந்த ரீட்டைல் ப்ராடக்ட் வந்து 5.5 lakhs ப்ளஸ் ஜிஎஸ்டி. ஆமாம், சாலிட். இல்லை, இது வந்து இப்போ பேஸ் மெட்டீரியல். இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் அடுத்த ப்ராசஸில் நம்ம இப்போ சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம பாட்டில் பண்ணிக்கலாம். பீனட் பட்டர் இருக்கு இல்லைங்களா, ஸ்ட்ரெயிட்டாக பாட்டில் பண்ணி பேக் பண்ணி நம்ம ரீட்டைல் சேல்ஸ்க்கு வச்சுக்கலாம். இப்போ சாக்லேட் பண்ணோம். இது வந்து ஒரு மேஜர் ப்ராசஸோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதை தூக்கி நம்ம வேறு அந்த குவென்ச்சர்னு சொல்லுவோம். நம்ம கமர்ஷியல் கிரைண்டர்ஸ்லேயே வந்து
ஒரு 3-4 ஹவர்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா நல்லா ஃபைன் சாக்லேட் கிடைக்கும். யூஸ்வலாக வந்து மைக்ரான்னு சொல்லுவோம். சாக்லேட் ஃபைன்னஸ் வந்து 3-4 மைக்ரான் வேணும். இனிஷியலாக நம்ம சாக்லேட் ப்ராசஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 10 to 12 ஹவர்ஸ் கிரைண்ட் பண்ணணும். அந்த 12 ஹவர்ஸ் கிரைண்டிங்கை வந்து ஃபியூ செகண்ட்ஸில் மாற்றி திருப்பி 1 or 2 ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா தான். டிபெண்ட் ஆன் கேன் டேக் லாட் ஆஃப் ஃபைன். உங்கள் என்ன ஃபைன்னஸ் வேணுமோ நம்ம அவுட்புட் எடுத்துக்கலாம். இது கண்டினியூஸ் அவுட்புட்டுங்க. இது ரவுண்ட் அபவுட் 60 to 80 kilos an hour. அது ப்ராடக்ட் பொறுத்து, ஃபைன்னஸ் பொறுத்து. ரொம்ப ஃபைனாக வேணும்னா மேபி 50-60 kilos வரும். கொஞ்சம் கோர்ஸாக வேணும்னா அப் டு 100 kilos வரைக்கும் எடுக்கலாம். கஸ்டமரோட சாய்ஸ் பொறுத்து. ஈரம் வராது சார். இது வந்து தண்ணியே போட வேணாம். ஆமாம், அது பியூட்டியே வந்து நம்ம எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரும் ஆட் பண்ணாமல் ப்ராடக்டோட அந்த ஆயில் ஸ்ட்ரக்சர்லேயே வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது தான். நம்ம ஆயில் வாட்டரோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. அது சார், இந்த ரீட்டைல் ப்ராடக்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நாங்கள் இப்போதைக்கு 5.5 lakhs ப்ளஸ் GST வச்சுருக்கோம். ரீட்டைல் MRP ப்ரைஸ். வால்யூம்ஸ் கஸ்டமர்ஸ் என்ன யூஸ்வலாக வந்து வால்யூம் பேஸ்டாக தான் பண்ணுவாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும், அவங்க 10-20 நிமிஷம் வந்து அப்போ ப்ரைஸ் டிஃபரன்ஸ். பட் ரீட்டைல் ப்ரைஸிங் வந்து 5.5 lakhs. எங்களுக்கு பேன் இண்டியா ப்ரெசன்ஸ் இருக்குங்க. எங்களுக்கு சர்வீஸ் நெட்வொர்க் இந்தியா இடத்துலையும் இருக்குது. இது எங்களோட ஜாயிண்ட் வெஞ்சருங்க. அசம்பிள்ட் இன் இந்தியா, மேனுஃபேக்சர்ட் இன் தைவான். இது வந்து ஜஸ்ட் ஹார்ட்லி 5 amps சிங்கிள் ஃபேஸ் தான். கரண்ட் கன்சம்ஷன் இஸ் ஹார்ட்லி. இது யூஸ்வலாக வந்து ஆல் அவர் மெஷின்ஸ் வந்து 12 months வாரண்ட்டி, 1 year வாரண்ட்டி வரும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸில். ஆமாம் சார், நம்ம அதை ஓப்பன் பண்ணி நார்மலாக வாட்டர் ப்ரெஷரில் கிளியர் பண்ணிவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வெரி ஈஸி, யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹோட்டல் இப்போ எங்கெங்கே வந்து இந்த மாதிரி அப்ளிகேஷன் இருக்கும். இப்போ ஹோட்டல்ஸ்னால் பெரிய, இப்போ நம்ம 5 star ஹோட்டல்ஸ்க்கெலாம் சம்டைம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் இந்த நட் பட்டர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. யூஸ்வலாக பாட்டில் தான் வெளியே வாங்குறாங்க. இங்கன்னா கொஞ்சம் கூட ஃப்ரெஷ்ஷாக ப்ராடக்ட் கொடுக்கலாம் அண்டு வெரைட்டி கொடுக்கலாம். இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்றுன்ட்டு. ஸோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு எக்ஸ்பென்சிவ் லைன். சில பேர் ஹைஜீனிக்காக வாங்கணுன்னா வாங்கலாம். இது வெரி காம்பேக்ட் மிஷின், எங்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார், எனி நட், எனி ஃப்ரூட், எனி வெஜிடபிள் நம்ம என்ன வேணாலும் இதில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். கண்டினியூஸ் ஆப்ரேஷன். பட் ப்ரிடாமினென்ட்லி நட்ஸ் வந்து ரொம்ப ஒரு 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 க்யூரியஸான ப்ராடக்ட். அது வந்து ஆயில் இருக்குது, அது ஃபஸ்ட் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். அந்த ரோஸ்ட் பண்ணி அந்த எண்ணெயை வந்து உள்ளே வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணாதான் அது வந்து நல்லா பிளெண்ட் ஆகி வரும். ஏன்னா பிரித்து காமிச்சிடும், ஃப்ளேவர் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணணும் நட்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா நட்ஸும் நம்ம பண்ணிக்கலாம். மெக்கடாமியா, நீங்கள் எல்லா நட்ஸும் ரோஸ்டட் நட்ஸும் உள்ளே ஃபீட் பண்ணணும். ஈவன் கொக்கோ ஹஸ் டு பி ரோஸ்டட். பட் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ்ட் பொட்டேட்டோ. இப்போ மேஷ்ட் பொட்டேட்டோ அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். அதே வந்து நம்ம பொட்டேட்டோவை உள்ளே போட்டுட்டு நம்ம மேஷ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக எடுக்கலாம். நல்லா டெக்ஸ்சராக கிடைக்கும். ஸோ இனோவேட்டிவ் ப்ராடக்ட் நீங்கள் எனிதிங் யூ வாண்ட் யூ கேன் டூ. மீட் போட முடியாது, பட் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட் பேஸ்ட், சாக்லேட், நட்ஸ், இந்த ரேஞ்சில் எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகே, ஷூர்.